ஹாய் கேமர்ஸ், வெல்கம் பேக் டு சேனல். ஸோ இந்த இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சங்கட்டமான ஒரு விஷயந்தான். என்னென்னா, நான் வந்துட்டு கேமை விட்டு போக போகிறேன். என்னடா கேமை விட்டு போகிறேன், அப்போது யூடியூப் விட்டு போயிடுவியான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், நான் யூடியூப் விட்டு போயிடுவேன். ஏன்னா இதுக்காக நிறைய வாட்டி நான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன் 1 வருஷமாக. ஆனால் எனக்கு ஒன்றுமே வரல. அதனாலேயே நான் வந்துட்டு ஃப்ரீ ஃபயரு, யூடியூப்பு ரெண்டுத்தையுமே நான் லெஃப்ட் ஆக போகிறேன். ஓகே, வேறு என்ன சொல்லுக்கு. அவ்வளோதான். கடைசியாக நான் யூடியூப்பில் இதுதான் கடைசி வீடியோன்னு நான் நினைக்கிறேன். போன வாட்டி கூட நேற்றுக்கு தான் இது போட்டேன், இன்ட்ரோ தான் பேக்ரவுண்டில் ஓடிட்டு இருக்குது. இன்ட்ரோ நான் கஷ்டப்பட்டு க்ரியேட் பண்ணேன். இருந்தாலும் யூடியூப் விட்டு போக நினைக்கும் போது கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல. ஓகே சரி, நீ எனக்கு ஏன்னா லைஃப்பில் நிறைய வேலை இருக்குது. ஓகே, அதனால் என்னால் யூடியூப் பக்கமே இனி வர முடியாது. ஏன்னா நான் நிறைய கஷ்டப்பட்டுருக்கேன் இதுக்காக. ஆனால் எனக்கு சப்போர்ட்டே வந்தது கிடையாது. ஓகே, என்னால் தான் விட்டு பண்ணலை. ஓகே, இன்றைக்கி என்ன டேட்டு? ஏப்ரல் ஃபுல்லா? சும்மா சொன்னேன், ஏப்ரல் ஃபுல். அப்போ எல்லோரும் மட்டும் போடாங்க, நானும் போட வேண்டாமா? நான் தான் ஏப்ரல் ஃபுல் போட்டேன். எப்படி எல்லோரும் சீக்கிரம் பார்ப்போம். ஃபன் பண்ணுறோம். கேமரா பாருங்கள், ஃபன் பண்ணுறோம். இந்த மாதிரி நான் அது மாதிரி சொன்னேன். யூடியூப் விட்டுட்டு நான் போக மாட்டேன். நான் இதுக்காக 2 வருஷம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் போகவே மாட்டேன். கேம் விட்டும் போக மாட்டேன். போனாலும் நான் ஏதாவது ஒன்று சாதிச்சு தான் போவேன். அதனால் டோன்ட் வெரி. எங்கேயும் போக மாட்டேன். யூடியூப் கிட்டேயே நான் அமைதியாகவும் அற்புதமாகவும் ஒரு உண்மையிலே நடித்து கொண்டே நான் போய் கொண்டிருப்பேன் என்று உறுதிமொழி எடுக்கிறேன். ஓகே, விட்டு யூடியூப் விட்டு போக மாட்டேன். சும்மா தான் ஏப்ரல் ஃபுல்லாக நல்லா தான் எல்லோரும் ஏமாற்றலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்து சொன்னேன். ஓகே டாட்டா பை பை, see you. நாளைக்கு வீடியோ வந்துடும்.